புயலாரின் துவக்கம். ஒரு விளக்கம். 14 உலகு என பெரியோர்களால் கூறப்பட்ட இந்த உலகங்களில் நாம் வசிக்கும் இந்த பூவுலகமும் ஒன்று என கொள்வோமாக. பெரியோர்களால் உரைக்கப்பட்ட இந்த உலகு யாவும் அணுச்சேர்க்கைகளால் உண்டான திடமான கோலங்கள் என விஞ்ஞானிகள் ஆய்ந்து கூறி வருகின்றனர். ஒரு சில கோலங்களில் நீர் இல்லை, ஒரு சில கோலங்களில் நெருப்பில்லை, ஒரு சில கோலங்களில் காற்று இல்லை, ஒரு சில கோலங்களில் இப்பூமி போல் விளைபொருள் விளைவிக்க கூடிய மண் வளம் இல்லை, ஒரு சில கோலங்களில் நமக்கு காலம் தவறாமல் கிரகண சக்திகளை கொடுக்கும் வானமும் இல்லை, ஒளியும் இல்லை. ஆனால் இறைவனால் அருளப்பட்ட அத்தனை இயற்கை சக்திகளும் பஞ்சபூதம் என்கின்ற பெயரில் உயிரினங்கள் வாழ வகை செய்யப்பட்டிருக்கிறது நம் பூமியில். அப்படிப்பட்ட இந்த பூமியும் ஆதியில் இது ஒரு இருண்ட கோலமாகவே இருந்திருக்கிறது என்கின்றனர் பல ஞானியர்கள். இது பல பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பு என புராண இதிகாசங்கள் மூலமும் இந்து மார்க்கம் மூலமும் அறிகிறோம். விஞ்ஞானமும் இதனை கூறும். அப்படிப்பட்ட இந்த இருண்ட கோலத்தின் ஆதி முதல் மூச்சுதான் ஓம் என்னும் ஒளியுடன் கூடிய ஒளி வடிவமாகும். அந்த ஒளியும் சேர்ந்துதான் காற்று என்கின்ற வாயுவை உருவாக்கி பின் அம்மூன்றில் முட்டி மோதல் காரணமாக நெருப்பு என்கின்ற அக்னி உண்டாயிருப்பதாக அறிவோமாக. இந்த 4 சக்திகளின் காரணமாகவே நீர் உண்டாகி அந்நீரை தாங்கி நிற்க பூமி என்ற ஒன்று உருவாகி நின்றது என்பதையும் அறிவோமாக. இப்பூமியின் ஆதார சுருதியே வானமாகும். வானமின்றி பூமி இல்லை, பூமியின்றி வானம் இல்லை. இந்த 5 பஞ்சபூதங்கள் இன்றி இவ்வுலகு இல்லை, உயிரினமும் இல்லை. ஆக ஆதியில் ஒலித்த மூச்சு ஓம் என்பதும் அந்த ஓம் என்பதன் வடிவே விநாயக வடிவம் என்பதையும் இந்து மதம் வலியுறுத்துகிறது. புயலாரின் விநாயகம் பற்றிய ஒரு தத்துவம். இதை நாம் ஒப்புக்கொண்டாலும் மறுத்தாலும் அந்த விநாயக வடிவத்திற்கு நட்டமில்லை. ஏனெனில் அது ஒரு தத்துவம்தான், உருவம் அல்ல. பருத்த வயிறுதான் இவ்வுலகு. அந்த பருத்த வயிற்றின் மூச்சுதான் காற்று. அந்த சிறுத்த கண்கள் தான் சந்திர சூரியர். நெற்றி பொட்டுதான் அக்னி பிளம்புகள். தும்பிக்கை என்கின்ற தூயதில் வழிகின்ற நீர்தான் சமுத்திரம், ஆறு, குளங்களாகும். பெருச்சாளி என்கிற ஒரு சிறிய பிராணியின் மேல் ஆரோகணித்திருக்கும் பாங்குதான் இந்த உலகு. ஆம், இச்சிறிய உலகில் பிரம்மாண்டமான இறைவன் தன் சக்தியை இதன் மூலம் புலப்படுத்துவதாகும். இதன் தத்துவம் விநாயகம் என்கின்ற ஆதிசக்தியின் தலை என்கிற மத்தகம்தான் வான் ஆகும். மொத்தத்தில் ஓம் என்கின்ற உருவமே விநாயக வடிவமாகும். ஆக இந்த பஞ்சபூத சக்திகளின் வடிவை விநாயக உருவமாக ஆக்கி காண்பிக்கின்றனர் நம் பெரியோர்கள். கணங்களின் அதிபதி கணபதி ஆகும். கணபதியும் ஒரு தத்துவம். ஆக ஆதி மூச்சு ஒளி, பூமி, வானம், நீர், நெருப்பு அத்தனையும் கொண்ட ஒரு சக்தியே ஓம் எனும் ஓம்காரமாகும். இதுவே விநாயக தத்துவமும் ஆகும். இந்து மதத்தில் ஓம் என்கின்ற ஆதி ஒளியை வணக்கத்துடன் முதன்படுத்துகிறார்கள் நம் பெரியோர்கள். இதுபோல் உலகில் உள்ள எல்லா மதங்களும் ஆரம்பம் முடிவில் பரம்பொருளை வணங்கி நிற்கின்றனர் என்பதே முழுமையான உண்மையாகும். ஆக ஆதியில் ஏற்பட்ட ஒளியை எந்த வார்த்தையை கொண்டும் பிரார்த்திப்போமாக, நலம் பெறுவோமாக. அன்பர்களே,
இவ்வுலகு தோற்றத்தில் ஒன்றுமே உருப்படியாக இருந்ததில்லை. இயற்கையின் தத்துவங்கள் தான் அசைவாடிக் கொண்டிருந்திருக்கிறது. அந்த இயற்கை தத்துவங்களின் சேர்க்கையால் தான் பூமியில் உயிரினங்கள் தோன்றி இருக்கிறது. புல்லாகி பூண்டாகி பல்விருக விருட்சமாகி என்கின்ற பாடலே இதற்கு ஒரு உண்மையான சான்றாகும். இப்படி எல்லா பிறப்பும் தோன்றி தோன்றி மறைந்து ஒன்றோடு ஒன்றாக இணைந்து பிணைந்து கலந்து பற்பல பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன் மனித உருப்போல் ஒன்று உருவாகி அம்மனிதனும் மிருகமும் கலந்து போராடி பின் உயிர் வாழ்ந்து தற்போது நவநாகரீக வளர்ச்சி பெற்ற மனிதனாக தோற்றமளித்து நிற்கிறோம். தசாவதார தத்துவமே இதற்கு சான்று. இருந்தும் பயன் என்ன? ஆதி மனிதன் நாகரிகமற்ற நிலையில் என்னவென்ன கொடுமைகள் அறியாமல் செய்தானோ அத்தனை கொடுமைகளையும் அறிந்தே தெரிந்தே செய்து வருகின்றோம் நாம். ஆம், நாம் தான் மனிதர்கள் உருவில். இது இப்படியே நீடித்தால் மீண்டும் ஒரு கற்காலம் தோன்றி அக்கற்கால மனிதர்கள் போலவேதான் நாமும் மாறி நிற்போம். இதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். மனிதன் என்பவன் மனிதனாகவே, அதாவது மனம் என்கின்ற ஒன்றை கொண்டவனாகவே வாழ வேண்டும் என்கின்ற காரணத்தால் தான் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அறிஞர்கள், தீர்க்கதரிசிகள், ஞானியர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், இப்படி பல தரப்பட்ட பெரியோர்கள் இந்த உலகு பூராவும் தோன்றி பரவி பற்பல உபதேசங்கள் செய்து மறைந்தனர். அவைகளே பிற்காலத்தில் மதங்கள் ஆயின. அவர்கள் மறைந்தவுடன் அவர்களது உபதேசங்களும் கொள்கைகளும் மறைந்து விட்டது என்றே கூறலாம். ஏதோ ஒரு அடையாளத்தின் பொருட்டு நாம் அவர்களின் போதனைகள் வாயிலாக ஒரு மதம் என்கின்ற கட்டுப்பாட்டில் பெயரளவிற்கு உள்ளோமே தவிர உண்மையில் அவர்களின் கொள்கை வழியில் நாம் எவரும் இல்லை என்றுதான் கூற முடியும். அதனையே இன்றைய நடைமுறைகள் எடுத்து காட்டுகிறது. குறிப்பிட்ட மதஸ்தர் என கூறிக்கொண்டாலும் எல்லோரும் உலோகாதயம் என்கின்ற ஒரு கொள்கை வழியே தான் சென்று கொண்டிருக்கின்றோம். இதனை யாரும் மறுத்து கூற முடியாது. மீண்டும் புயலாரின் சிந்தனைகளோடு சந்திப்போம், சிந்திப்போம். ஓம் சிவாய நமः. ஓம் திருச்சிற்றம்பலம்.